Hi friends, welcome to Chittukuruvi Kitchen. Today சமையல் வந்து பார்க்கலாம். இன்னைக்கு சமையல் எல்லாம் இல்ல. இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறோம். ஃப்ரிட்ஜ் அப்படினாலே எல்லாத்து வீட்லயே இருக்கக்கூடிய ஒண்ணு. எல்லாத்துக்கும் ஒரு தேவையான ஒரு பொருளும் கூட. அது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அவங்கவங்க ஃப்ரிட்ஜ் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரிட்ஜ் இல்ல அப்படினா வீட்ல எதுவுமே நடக்காதுங்கற மாதிரி பாயிருச்சு. ஃப்ரீசர் ஓபன் பண்ணிருக்கேன். ஃப்ரீசர்ல பாத்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். நட்ஸ் ரவை இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் அதில் எல்லாம் வச்சுருக்கேன். பட்ரு போட்டு வச்சுருக்கேன். கீழே பால் வச்சுருக்கேன். இந்த சின்ன ஸ்பேஸில் பார்த்திங்கன்னா ரவை மைதா கோதுமை இதெல்லாம் வச்சுக்கலாம். வண்டு பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ தீர்ந்துருச்சு. இனிமேல் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணோம். இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டி டூட்டி எல்லாம் போட்டிருக்கேன். இது கவரில் இருக்கிறது வந்து கவரில் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் வச்சுருக்கேன். உப்பில் போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரூட்டி டூட்டி அப்புறம் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கேக்குக்கு போடுற சாக்லேட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பாக்ஸில் மாற்றிட்டேன் பாருங்கள். கவரில் இருந்தது. இப்போ பாட்டில் கழுவி வச்சுருந்தேன். அதில் மாற்றிட்டேன். அப்புறம் முல்தானி மெட்டி பவுட்ரு குளியலுக்கு வச்சுருக்கேன். கீழே வந்து சில்லர் சேஃப்னு தனியாக இருக்குது. இதில் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் இதில் தான் வைப்பேன். பாட்டிலெலாம் கழுவி வச்சுருக்கனால அதில் க்ளீன் பண்ணிட்டு தான் இனிமேல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வைக்கணும். மாவு ஆட்டி வச்சுருக்கேன். பால் ஏடை எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாக்ஸில். மாவு ஆட்டும் போதே பார்த்திங்கன்னா இட்லிக்கு ஆட்டிக்குவேன். கொஞ்சம் கார தோசைக்கு வெந்த இட்லிக்கு இதுமாதிரி 3 விதம் ஆட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 days வரைக்கும் நமக்கு வரும். இஞ்சி போட்டு வச்சுருக்கோம் டப்பாவில். பச்சை மிளகா இந்த மாதிரி டப்பாவில் போட்டோம் அப்படின்னா நம்ம குக்கிங்க்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை புதினா எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பழனி பஞ்சாமிர்தம் வச்சுருக்கேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு அப்படியே வச்சு வேஸ்ட் பண்ணுவாங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா தோசைக்கெல்லாம் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தக்காளி போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஊறுகாய் இருக்குது. இதில் சாமிக்கு பூ போட்டு வச்சுருக்கேன் பாக்ஸில். கீழ் ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் பொடி ரசப்பொடி இதெல்லாம் வந்து பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா அப்படியே கலர் மாறாமல் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். வண்டு பிடிச்சிடும். நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது ஒரு மாதிரி வாடை வரும். அதுக்காகத்தான். இதில் வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. அதனால் வெஜிடபிள்ஸ் ஒன்று உளுந்து கஞ்சி மாவு சாம்பார் தூள் டப்பாவில் போட்டதோ மிச்சம் அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்பளம் ஓமம் எல்லாம் வச்சுருக்கேன். ஜாதிக்காய் இருக்குது. இதில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வண்டு பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த சீட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் மங்களில் தான் வாங்கினேன். திருச்சி மங்களில் தான் வாங்கினேன். இந்த சீட்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா கீழே நமக்கு அழுக்குப்படியாமல் இருக்கும். டோரில் சாக்லேட்ஸு மெஹந்தி கோன் மேலே வந்து நெயில் பாலிஷ் அப்புறம் ஃபுட் கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஓமம் அப்புறம் வடகமெல்லாம் வச்சுருக்கேன். வெங்காய வடகம் வேப்பம் பூவை வந்து எடுத்து சேவ் பண்ணி வச்சுருப்பேன். எதுக்காக அப்படின்னா வேப்பம்பூ குழம்பு வைப்பேன். அதுக்காக வச்சுருக்கேன். வெங்காய வடகம் இருக்குது பாருங்கள். வெந்தய பவுட்ரு இதில் வந்து மில்க் பவுடர் வச்சுருக்கேன். இதில் சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் ஜூஸ் கலக்கிறதுக்கு இந்த சிரப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் ரஸ்க்கு பவுட்ரு பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பேக்கெட் ஐட்டமெல்லாம் இருக்குது. இந்த ஜெல்லி கலக்கிறது இதெல்லாம் இருக்குது. என்னோடய ஃப்ரிட்ஜில் நான் இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். எங்கேயாவது வெளியூர் போனோம் அப்படின்னா துபாய் போயிட்டு வந்து சிங்கப்பூர் போயிட்டு வந்து அது ஞாபகார்த்தமாக மேலே ஒட்டி வச்சுருக்கேன். மேலே எக் ட்ரேவும் காலியாக தான் இருக்குது. புரட்டாசி மாதங்கிறனால எக்கு நான்வெஜ் எதுவும் சாப்பிட்றதில்ல. அதனால் ஸ்டோர் பண்ணல. அவ்வளோதான். இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. நான் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிப்பேன். நீங்கள் எந்த மாதிரி வச்சுருப்பீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. தேங்க்யூ.